வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது காட்டு விலங்குகள், அதாவது வைல்ட் அனிமல்ஸ். உங்களுடைய குழந்தைங்களுக்கு நீங்கள் வனவிலங்குகளை பற்றி சொல்லிக் கொடுக்கறதா இருந்தீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாகவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இந்த வீடியோவில் நாங்கள் 50க்கும் மேற்பட்ட வனவிலங்குகளின் ஆங்கில மற்றும் தமிழ் பெயர்களை கொடுத்துருக்கோம். அதாவது முக்கியமான அனைத்து காட்டு விலங்குகளையுமே இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். உங்களோட குழந்தைகளுக்கு இந்த மாதிரி வித்தியாசமான பெயர்களை நீங்கள் சொல்லிக் கொடுக்கறது மூலம் அவங்க மற்ற குழந்தைங்கள்லேருந்து ரொம்பவே தனித்துவமாக தெரிவாங்க. அந்த தனித்துவம் தான் உங்களுடைய குழந்தைங்களின் கான்ஃபிடென்ட் லெவலை அதிகரிக்கும். எளிய முறையில் எப்படி அனிமல்ஸ் பெயரை தெரிஞ்சுக்கலான்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் குழந்தைங்க கூட நீங்கள் 1-2 நிமிடம் வீடியோவை பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு அது பெயர் அண்ட் இமேஜஸ் புரிய ஆரம்பிக்க. புரிஞ்சதுக்கப்புறமா உங்கள் குழந்தைங்களோட நீங்கள் ஒரு விளையாட்டு மாதிரி விளையாடுங்க. விளையாடும்போது அவங்களுக்கு ரொம்பவே சுலபமாக கற்றுப்பாங்க. கற்றுக்கொண்டதுக்கு அப்புறமா நீங்கள் அந்த அனிமல்ஸோடைய டீட்டெயில்ஸ் சொல்லி கொடுங்க. அப்போ தான் அவங்க மனசில் அது ரொம்பவே ஆழமாக பதியும். அந்த மாதிரி பதிஞ்சிருச்சுன்னா அவங்க அது என்றைக்குமே மறக்கவே மாட்டாங்க. இந்த வீடியோவில் நாங்கள் இமேஜஸ் அண்ட் நேம்ஸ் தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா இந்த வீடியோ ரொம்பவே பெருசாக போகிறதுனால டீட்டெயில் அண்டு ப்ரொனவுன்சியேஷன்லாம் அடுத்த வீடியோவில் போடுறதா இருக்கும். அந்த வீடியோ நீங்கள் பார்த்து அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். புலி, டைகர், புலி, டைகர், தேவாங்கு, ஸ்லண்டர் லோரிஸ், தேவாங்கு, ஸ்லண்டர் லோரிஸ், யானை, எலிஃபண்ட், யானை, எலிஃபண்ட், காட்டு நாய், வைல்ட் டாக், காட்டு நாய், வைல்ட் டாக், ஒட்டகச்சிவிங்கி, ஜிராஃப், ஒட்டகச்சிவிங்கி, ஜிராஃப், முள்ளெலி, ஹெட்ஜ்ஹாக், முள்ளெலி, ஹெட்ஜ்ஹாக், செங்கரடி பூனை, ரெட் பாண்டா, செங்கரடி பூனை, ரெட் பாண்டா, அணில், ஸ்குரில், அணில், ஸ்குரில், பைமான், கேங்கரு, பைமான், கேங்கரு, காட்டுப்பன்றி, வார்டாக் ஆர் வைல்ட் போர், காட்டுப்பன்றி, வார்டாக் ஆர் வைல்ட் போர், சிங்கம், லயன், சிங்கம், லயன், அகழெலி, மோல், அகழெலி, மோல், இரலைமான், antelope, இரலைமான், antelope, பாலைவன கீரி, meerkat, பாலைவன கீரி, meerkat, ஓநாய், wolf, ஓநாய், wolf, பனிக்கரடி, polar bear, பனிக்கரடி, polar bear, பெரிய கரடி பூனை, panda, பெரிய கரடி பூனை, panda, வரிவால் குரங்கு, lemur, வரிவால் குரங்கு, lemur, நரி, fox, நரி, fox, காட்டு முயல், hare, காட்டு முயல், hare, நீர் யானை, hippopotamus, நீர் யானை, hippopotamus, அணில் கரடி, raccoon, அணில் கரடி, raccoon, குள்ளநரி, jackal, குள்ளநரி, jackal, காட்டெருமை அல்லது கழுமாடு, bison, காட்டெருமை அல்லது கழுமாடு, bison, வலிய சிறுத்தை, jaguar, வலிய சிறுத்தை, jaguar, வரிக்குதிரை, zebra, வரிக்குதிரை, zebra, முள்ளம்பன்றி, porcupine, முள்ளம்பன்றி, porcupine, சிறுத்தை, leopard, சிறுத்தை, leopard, கரடி, bear, கரடி, bear, கீரிப்பிள்ளை, mongoose, கீரிப்பிள்ளை, mongoose, கவரி எருமை, yak, கவரி எருமை, yak, மனித குரங்கு, chimpanzee, மனித குரங்கு, chimpanzee, சிறுத்தை புலி, cheetah, சிறுத்தை புலி, cheetah, காண்டாமிருகம், rhinoceros, காண்டாமிருகம், rhinoceros, மான், deer, மான், deer, வௌவால், bat, வௌவால், bat, பெரிய மனித குரங்கு, gorilla, பெரிய மனித குரங்கு, gorilla, கழுதை புலி, hyena, கழுதை புலி, hyena, கருஞ்சிறுத்தை, panther, கருஞ்சிறுத்தை, panther, குரங்கு, monkey, குரங்கு, monkey, கலைமான், stag, கலைமான், stag, புனுகு பூனை, sievert, புனுகு பூனை, sievert, எலி, rat, எலி, rat, கடமான், moose, கடமான், moose, சோம்பல், sloth, சோம்பல், sloth, கோலா கரடி, koala,
எறும்பு தின்னி. Indian pangolin or anteater. சிவிங்கி பூனை அல்லது காட்டு பூனை. Bobcat. சிவிங்கி பூனை அல்லது காட்டு பூனை. Bobcat. கூர்முசு. Baboon. கூர்முசு. Baboon. செவ்வனில். Chipmunk. செவ்வனில். Chipmunk. வாலில்லா குரங்கு. Orangutan. வாலில்லா குரங்கு. Orangutan. இரட்டை திமில் ஒட்டகம். Bactrian camel. இரட்டை திமில் ஒட்டகம். Bactrian camel. குறும்பைமான். Wallaby. குறும்பைமான். Wallaby. வெளிமான். Black buck. வெளிமான். Black buck. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.